அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் ஜே.எஸ். தனிஷ்கா. விடியும் வேலை பாடத்தில் வரும் சிந்திக்கலாமா பகுதியில் உள்ள வினாவையும் அதற்கான விடையையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் வினா: படத்தில் உள்ள எந்த கிராமத்தில் நீ வாழ விரும்புகிறாய்? ஏன்? கொடுக்கப்பட்டுள்ள படங்களில் இரண்டாவதாக பசுமையாக அமைந்துள்ள கிராமத்தில் நான் வாழ விரும்புகிறேன். ஏனென்றால் உலகின் பெரும்பான்மையான மக்கள் கிராமத்தில்தான் வாழ்கிறார்கள். அங்கே வாழும் மக்கள் ஆரோக்கியமாகவும் மாசு இல்லாத சூழலிலும் இருப்பதை மட்டுமே வைத்து மிகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்கிறார்கள். அவர்கள் இயற்கையுடன் ஒன்றி வாழ்கிறார்கள். சேவல் கூவும் காலை வேளையில் தொடங்கி நண்பர்களுடன் மரத்தடியில் கூடி விளையாடும் மாலை வேளையை கடந்து பூச்சிகளின் ரீங்காரத்துடன் கூடிய இரவு வேளையில் இனிதே உறங்கும் சூழல் அமைந்த கிராமத்தில் வாழ விரும்புகிறேன். இரண்டாம் வினா: உனது ஊரை சுத்தமாக என்ன செய்யலாம்? திட்டமிடுக. 1. நாம் குப்பைகளை மற்றும் நெகிழி பொருட்களை குப்பை தொட்டியில் போடுதல் வேண்டும். 2. சாலைகளில் எச்சில் உமிழ்வதை தவிர்ப்பதால் கொரோனா போன்ற கொடிய நோய்கள் பரவாமல் தவிர்க்கலாம். 3. வீட்டை சுற்றிலும் உள்ள பகுதிகளில் மரங்களை வளர்க்கலாம். 4. வீடு மற்றும் வீட்டை சுற்றியுள்ள பகுதிகள் குப்பைகள் இன்றியும் மழைநீர் தேங்காமலும் தூய்மையாக இருந்தால் அங்கு கொசுக்கள் மற்றும் பூச்சிகள் உற்பத்தியாவதை தடுக்கலாம். இதனால் அவைகள் மூலம் நமக்கு நோய்கள் ஏற்படாது. 5. ஊருக்கு பொதுவாக மற்றும் ஒதுக்குப்புறமாக ஒரு பெரும் குழியை அமைத்து வீடுதோறும் வரும் காய்கறி கழிவுகளையும் கால்நடை கழிவுகளையும் மக்கக்கூடிய இதர கழிவுகளையும் அக்குழியில் சேர்த்து இரசாயனமற்ற இயற்கை உரம் தயாரித்து விவசாய நிலங்களுள் பயன்படுத்தலாம். இவ்வாறே நாம் நமது ஊரை சுத்தமாக்கலாம். இப்படிக்கு ஜே.எஸ். தனிஷ்கா. நன்றி.